இன்னைக்கு என்ன நடந்திருந்தாலும் அது உங்கள் நல்லது தான் நடந்திருக்குன்னு நம்புங்க. வெல்கம், நான் அகசஹி. ரொம்ப ப்ரௌடாக கேலடி பெண் குயின் எபிசோட்ஸை ஸ்டார்ட் பண்ணுறேன். இயற்கையோடு இணைந்து வாழ்வோம் அப்படிங்கிற ஒரு சிந்தனையில் வாழ்ந்து காமிச்சிட்டு இருக்கிற ஸ்ருதி ஹரிஹர சுப்ரமணியனை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இவங்க சென்னை மயிலாப்பூர் ஏரியாவில் வசிச்சுட்டு வந்திருக்காங்க. இவங்க ஸ்கூலிங் டைமில் சயின்ஸ் குரூப்பெல்லாம் எடுத்து படித்தங்காட்டி இவங்களுக்கு வனத்துறை சார்ந்த இயற்கைத்துறை சார்ந்த அந்த ஜாபில் போகலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை இருந்திருக்கு. காலங்கள் போக போக இவங்களுக்கு பாட்டு, இசை, நடனம் இதுக்கு மேலெல்லாம் ஒரு ஆசை வந்ததுனால இவங்களுடைய சிந்தனை கலை சார்ந்த துறைக்கு வேலைக்கு போகலாம் அப்படிங்கிற பக்கம் திரும்புது. அதனால் கல்லூரி நாட்களில் விஷுவல் கம்யூனிகேஷன் குரூப்பை செலக்ட் பண்ணி அவங்க படிச்சுட்டு இருக்காங்க. இவங்களுடைய ஃபர்ஸ்ட் இன்டர்ன்ஷிப் அப்போவே இவங்களுக்கு மிஸ் சென்னை அப்படிங்கிற ஒரு பியூட்டி கான்டெஸ்ட்டில் கலந்துக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு ஏற்படுது. போட்டியில் கலந்துக்கிறாங்க, பட்டமும் வெல்றாங்க. இதை தொடர்ந்து அவங்களுக்கு இன்டர்நேஷ்னல் பியூட்டி கான்டெஸ்ட்லேயும் கலந்துக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு ஏற்படுது. பட் படிப்பு தான் முக்கியம் அப்படிங்கிற ஒரு ரீசன்னால் அவங்க அந்த வாய்ப்பை வேண்டான்னு சொல்லிட்டு படிப்பை கண்டினியூ பண்ணுறாங்க. கடைசி ஃபைனல் இயர் இன்டர்ன்ஷிப்பில் அவங்களுக்கு த கிரேட் லெஜெண்டரி டைரக்டர் கே பாலச்சந்தர் அவர்களுடைய இயக்கத்தில் சஹானா அப்படிங்கிற ஒரு சீரியலில் நடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்குது. சீரியல் பண்ணுறாங்க. தொடர்ந்து சிதம்பர ரகசியம் அப்படின்னு ஒரு சீரியல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நிறைய ஆட்ஸில் நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. தனக்குள்ளேயும் ஒரு டைரக்டர் இருக்கிறாங்க அப்படிங்கிறத வெளிக்கொண்டு வரதுக்காக ஹார்மோனி அப்படிங்கிற ஒரு வெப் சீரிஸை இயக்குறாங்க. இதில் இசைப்புயல் ஏஆர் ரஹ்மான் அவர்கள் பெரும் பங்களிப்பாக இருந்திருக்காங்க. த பெஸ்ட் டிரெக்டர் அப்படிங்கிறதுக்காக தேசிய விருதுகளும் அவங்க வின் பண்ணுறாங்க. இந்த மாதிரியான ஒரு ஷூட்டிங் டைமில் தான் கிராமங்களை சந்திக்கிறதுக்கும் மலை சார்ந்த மக்கள்கிட்ட சந்திக்கிறதுக்கும் அவங்கக்கிட்ட பேசுகிறதுக்கும் பழகிறதுக்குமான வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கு. அந்த தருணத்தில் தான் அவங்க உணர்ந்திருக்காங்க இவங்களுடைய ஒவ்வொரு நாட்களுமே இயற்கையோடு கலந்து ரொம்ப அழகாக நகர்ந்து போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் நமக்கு தெரியாத பல விஷயங்கள், பல பாரம்பரியங்களை இவங்க இன்னும் பின்பற்றிட்டு இருக்காங்க. நாம் அதை மறந்துட்டு வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ளே தோன்றுது. அதை தொடர்ந்து ஷூட்டிங்காக வெளிநாடுகள் எல்லாம் பயணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுது. அப்போ வெளிநாடையும் நம்ம ஊரையும் அவங்க கம்பேர் பண்ணுறாங்க. அங்கே இருக்கிற மாதிரி இங்கே இல்லையே அப்படிங்கிற ஒரு கேள்வி அவங்களுக்குள்ள வருது. அந்த கேள்விக்கான பதிலாக அவங்களே மாறுறாங்க. இயற்கையை பாதுகாப்பும் அதுவும் நம்ம வீட்டில இருந்தே ஆரம்பிக்கலாம் அப்படின்னு வீட்டில் மாடித்தோட்டம் செட் பண்ணுறாங்க. அந்த மாடித்தோட்டத்துக்கு இயற்கைக்கு தீங்கு செய்கிற எந்த ஒரு பொருட்களுமே அவங்க அக்செப்ட் பண்ணலை. அதன் விளைவாக மறுபயன்பாடு பொருட்கள் அங்காடியை அவங்க ஸ்டார்ட் பண்ணி நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த இயற்கைக்கும் இந்த பூமிக்கும் என்னால் செய்யக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இதை அவங்க செஞ்சு வந்துட்டுருக்காங்க. நம்ம செய்கிற சின்ன ஒரு செயல் தான் நாளைக்கு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத ரொம்ப சரியாக அவங்க புரிஞ்சு வச்சுக்கிட்டு இதை அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அண்ட் நம்மளோட உடம்பை எப்படி ஆரோக்கியமாக பார்த்துக்கிறோமோ அதே மாதிரி இந்த பூமியும் இந்த இயற்கையும் நம்ம பார்த்துக்கணும். நமக்காகவும் சரி, நமக்கு அடுத்து வர ஜெனரேஷனுக்காகவும் சரி. இது என்னோட தனிப்பட்ட கருத்து. இதை கேட்டுட்டு இருக்கிற நீங்களும் உங்களோட உணர்வின் வெளிப்பாடாக நல்ல விஷயங்களை செய்யணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். செயல் நிலையானது, செய்யுங்க. அடுத்த பாட்காஸ்டில் பேசலாம். நன்றி.